Hi students, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 3rd standard English our kitchen. Okay, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா sound of double O. Double O எப்படி pronounce பண்றதுன்றதை பார்க்க போறோம். அது எப்படி sound பண்ணனும். Okay, first one பாருங்க, listen to the sound and repeat. Okay, இங்க வந்து picture கொடுத்திருக்காங்க. என்ன picture கொடுத்திருக்காங்க? Foot, கால் பாதம். ஓகேவா? கால் பாதத்துக்கு இங்கிலீஷ் என்ன சொல்றாங்க? Foot. Next என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு book. அடுத்தது ஒரு hook. Okay, so இதுல எல்லாமே காமனா இருக்க வேர்ட் வந்து பாருங்க. காமனா இருக்க லெட்டர் double O இருக்கா இங்கே? O O. Next one also double O. அடுத்ததுலயும் double O கொடுத்திருக்காங்க. So இதுல வந்து double O வை எப்படி pronounce பண்றதுன்றதை நம்ம பார்க்க போறோம். Foot, book, hook. Okay, so listen and repeat. So இந்த words எல்லாமே வந்து read பண்ணி பாருங்க. நல்ல கவனமா கேட்டுட்டு கூடவே read பண்ணுங்க. Book, foot, wood, hook, rook, stood, good, cook, look, nook, wool, shook. So எல்லாமே pronunciation ஒரே மாதிரி தான் வரும். O ஓட pronunciation O U அப்படிங்கற sound வரும். Okay, next one என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. Circle the word with double O. Circle the word with double O. So இங்க letters வந்து puzzles ஆ கொடுத்திருக்காங்க. இதுல எந்தெந்த வேர்ட்லாம் double O ல வருதோ அதெல்லாம் வந்து நம்ம அந்த words எல்லாம் வந்து circle பண்ண போறோம். For an example, first one பண்ணிருக்காங்க, அவங்களே கொடுத்திருக்காங்க ஒரு example. G O O D good. G O O D good. So இன்னும் வேற ஒரு வார்த்தை நம்ம கண்டுபிடிக்கலாமா? இங்க என்ன இருக்கு பாருங்க. double O ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இங்க double O இருக்கு. சோ அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா F O O T foot. Okay, next அப்படிங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா இங்க ஒரு double O இருக்கு. சோ அந்த சென்டென்ஸ் அப்படியே பாருங்க, அந்த வேர்ட் அப்படியே பாருங்க. Stood, S T O O D stood. சோ மீதி இருக்க வேர்ட்ஸ் எல்லாம் நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. ஓகேவா? சோ எங்கெல்லாம் double O வருதோ அந்த வேர்ட்ஸ் நீங்க கண்டுபிடிச்சி அத நீங்க சர்க்கிள் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது word wall. word wall ஒன்னு கொடுத்திருக்காங்க. நீங்க வந்து ரீட் பண்ணி பிராக்டீஸ் பண்ண போறீங்க. ஃபர்ஸ்ட் என்ன வேர்ட் கொடுத்திருக்காங்க? book, B O O K book, G O O D good, S T O O D stood, F O O T foot, C O O K cook, S H O O K shook, W O O D wood, L O O K look, B R O O M broom, H O O K hook, N O O K nook, C R O O K crook, R O O K rook, W O O L wool, B R O O K brook. ஓகேவா? சோ இந்த வேர்ட்ஸ் எல்லாம் மறுபடியும் நீங்க ஒரு வாட்டி ரீட் பண்ணி ப்ரொனன்சியேஷன் கரெக்டா வருதான்றதை செக் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க? read it to your friends. சோ நீங்க என்ன பண்ணுங்க, இந்த வேர்ட்ஸ் the sentence read பண்ணி பாருங்க. இங்க ஒரு book இருக்கு. அது என்ன எப்படி சொல்லணும்? This is my book. இந்த book இங்க இருக்கு. அதுக்கு என்ன சொல்வீங்க? This is my book. இது என்னுடைய book. Next one, my dad likes to cook. My dad likes to cook. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் அப்பாவுக்கு சமையல் செய்ய பிடிக்கும்னு அர்த்தம். குக்னா என்னது? சமையல் செய்யறது. My dad likes to cook. ஏன் அப்பாவுக்கு சமையல் செய்ய பிடிக்கும். ஓகே, அடுத்த சென்டென்ஸ் என்ன கொடுத்திருக்காங்க? I make toys with wood. I make toys with wood. woodனா என்னது? மரம். மரத்தாலான டாய்ஸ்னா பொம்மைகள். எனக்கு மரத்தாலான டாய்ஸ் செய்ய தெரியும். I make toys with wood. நெக்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்திருக்காங்க? I shook his hand. shookனா என்னது? கை குலுக்குறது. ஓகே, I shook his hand. நான் அவனுடன் கை குலுக்குனேன்றது அங்க அந்த சென்டென்ஸ்க்கான அர்த்தம். ஓகேவா? மறுபடியும் ரீட் பண்ணுங்க. This is my book. My dad likes to cook. I make toys with wood. I shook his hand. So இந்த சென்டென்ஸ் எல்லாம் படிச்சு பிராக்டீஸ் பண்ணணும். ஓகேவா? அடுத்தது ஒரு fill in the blanks கொடுத்திருக்காங்க. ஒரு பிக்சர் கொடுத்திருக்காங்க. அந்த பிக்சரோட வேர்ட் என்னன்றதை கொடுத்திருக்காங்க. என்ன இருக்குங்க பிக்சர்? இது வந்து ஒரு மரக்கட்டை. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? wood. ஓகேவா? மரத்துண்டு. அது வந்து woodன்னு சொல்லுவாங்க. woodோட ஸ்பெல்லிங் என்னது? W O O D wood. சோ இங்க double O வரும். W O O D wood. அடுத்தது என்ன இருக்குங்க? நெக்ஸ்ட் ஒன் வந்து ஒரு தொடப்பம், அதாவது விளக்கமாறு சொல்லுவாங்க. ஓகே, சோ இதுக்கு என்ன வார்த்தை வரும்? ப்ரூம்.
broom-ஓட ஸ்பெல்லிங் B-R-O-O-M broom. ஸோ உங்களுக்கு நான் ஒரு 2 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். மீதி இருக்க 2 நீங்கள் தான் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னையோட கிளாஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம ஒரு நியூ டாபிக் பார்க்கலாம். தேங்க்யூ.